வணக்கம், நான் நுரையீரல் சிறப்பு மருத்துவர் டாக்டர் சரவணவாசன் பேசுகிறேன். ஸோ இப்போ வீசிங்லேயே பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா, சிஓபிடின்னு 2 வகையாக பிரிச்சுக்கலாம். இந்த ஆஸ்துமா அப்படிங்கிறது முக்கியமாக வந்து இந்த குழந்தையிலேருந்து யூஸ்வலாக ஆஸ்துமா அப்படின்னாலே பிறவிலேருந்து இல்லை ஜெனட்டிக்காகவே வந்து ஒரு ப்ரீடிஸ்போஷன் இருக்கும். அப்பா அம்மாவுக்கு வீசிங் இருந்திருக்கலாம், இல்லை அவங்க ஃபேமிலியில் இருக்கிற மூத்த ஜென்ரேஷனில் வீசிங் இருந்திருக்கலாம். அது மூலமாக வந்து சிறு வயதுலேருந்தே வெளிப்படும். ஸோ அதை நம்ம வந்து குழந்தைகளில் வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். அவங்க வளர வளர அது சில நேரங்கள் மறையவும் வாய்ப்பு இருக்குது, சில நேரம் அப்படி தொடரவும் வாய்ப்பு இருக்குது. பெரியவங்களுக்கு வர்ற வீசிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து என்விரான்மெண்ட்னால தான். அவங்க இருக்கிற என்விரான்மெண்ட், உள்ளே இருக்கிற வெளியே இருக்கிற பொல்யூட்டன்ஸ், இன்டோர் ஏர் பொல்யூஷன், அவுட்டோர் ஏர் பொல்யூஷன், இந்த மாதிரி காரணங்களால் வரலாம். அண்ட் முக்கியமாக ஸ்மோக்கர்ஸுக்கு இந்த வீசிங் வர்ற வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம்.